ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரீமாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். 1/2 கிலோ செங்கால மீன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய சைஸ் தக்காளி, 1 வெங்காயம், கருவேப்பிலை 1 கொத்து, பச்சை மிளகாய் 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், ஜீரகம் 3 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் காரத்திற்கு ஏற்ப, லெமன் ஜூஸ் தேவையான அளவு, சோம்பு 2 டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 3/4 டேபிள் ஸ்பூன், இல்லைன்னா மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். இதை மீனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா உப்பு போட்டு அரைச்சி வச்சாச்சு. அந்த பேஸ்ட்டை வந்துட்டு நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். அதில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, சோம்புத்தூள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் வேணால் சால்ட் இதில் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு வெங்காயம் தக்காளி பேஸ்ட்லேயே போட்டு அரைச்சிட்டேன். இப்போ லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணணும். சின்ன லெமனாக இருந்தால் 1 லெமன் ஆட் பண்ணிக்கலாம், பெருசாக இருந்தால் 1/2 லெமன் போதும் ஜூஸ். இப்போ ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக எடுத்து இந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இப்போ எல்லா ஃபிஷ்ஷையுமே நம்ம செஞ்சு வச்சிடலாம். ஃபிஷ்ஷில் வந்து இந்த மாதிரி கீரி விட்டு மசாலா அப்ளை பண்ணோம்னா நல்லா உள்ளார்னா மசாலா போய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பேனில் எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக போட்டுடலாம். இப்போ பேனில் ஆயில் ஊற்றியாச்சு, ஆயிலும் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எல்லா ஃபிஷ்ஷும் இதில் போட்டுடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ எல்லா ஃபிஷ்ஷும் போட்டாச்சு. இப்போ ஒரு சைடு வெந்தோன்னே இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் வேறு பிளேட்லேயும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. வீட்டில் இந்த ஃபிஷ் ஃப்ரை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாப்பி குக்கிங்.